வணக்கம் நண்பர்களே, எங்களுடைய மேய்ச்சல் பணியை அன்றாட வாழ்க்கையை உங்களுக்கு காணொளியாக்குகிறேன். காடுகள் புதர்கள் எப்படியெல்லாம் நாங்கள் கடந்து செல்கிறோம் என்பதையும் பாருங்கள். இதில் ஒரு பாம்பு, ஒரு நீண்ட நெடிய பாம்பு தோல் இருப்பதையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கிறேன். இதுதான் எங்களுடைய அன்றாட வாழ்க்கை பயணம், வாழ்க்கை பணி. மேய்ச்சல் தொழில் இவ்வளவு இடர்பாடுகள் நிறைந்த இந்த சூழலில் இந்த வாழ்க்கை பயணம் போய்கொண்டிருக்கிறது. இது முழுக்க விவசாயம் சார்ந்த விவசாய பணிகளுக்கும் மண்ணை வளப்படுத்தக்கூடிய பணி என்பதும் ஒரு மகிழ்ச்சியான எங்களுடைய இந்த தொழில். இந்த வெளிப்புற காடுகள் சார்ந்த காட்சிகளை இதை பார்க்க கிடைக்காத மக்களுக்கு இதை அர்ப்பணிக்கிறேன். தொடர்ச்சியாக என்னுடைய காணொளியை பாருங்கள். இயற்கை வளம் சார்ந்துதான் அனைத்துமே இருக்கும். நன்றி, வணக்கம்.